பதம் கேவலம் ஞானமூர்த்திம் द्वन्द्वातीतं गगनसदृशं तत्त्वमस्यादिलक्ष्यम् एकं नित्यं विमलमचलं सर्वदी साक्षिभूतं भावातीतं त्रिगुणरहितं सद्गुरुं तं नमामि. நித்யானந்த எல்லாருக்கும் வெல்கம். என் பேர் வந்துமா நித்ய பிரபானந்தா சுவாமி, சன்னியாசி சுவாமி. நித்யானந்த சம்பிரதாயால வந்த சன்னியாசி. எங்க குரு வந்து ஹிஸ் ஹோலினஸ் பகவான் பரமஹம்ச நித்யானந்த அவதார் புருஷர். அவங்க பேர் இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்கம்மா. என் பேர் வந்து பாபி ரவிக்குமார். நான் சென்னை சேர்ந்தவங்க. நான் இப்ப நம்ம வந்து திருச்சூர் ஆதீனத்துல இருந்து பேசுறோம். இப்ப அம்மா கிட்ட இந்த ஏர்லியர் வீடியோக்கு பார்த்துருந்தீங்கன்னா அவங்க எப்படி ஃபர்ஸ்ட் இன்னர் அவேக்கனிங் வாரணாசியில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி காசு எவ்வளோ கரேஜஸாக ஒரு டேரிங்காக மேனிஃபெஸ்ட் பண்ணாங்க. இப்போ வந்து அதில் ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் இன்னர் அவேக்கனிங் அட்டென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்ன அனுபவம், எப்படி ஆப்ஸ்டிக்கல் ரிமூவ் பண்ணிட்டு இப்போ அவங்க என்ன அவங்களுக்கு மெசேஜ் இருக்குமா, அடுத்தவங்க வர போகிறவங்களுக்கு ஒரு வரணும்னு என்ன இருக்கும், ஏன்னா ஒரு எனக்கு ப்ராப்ளம் இருக்குன்னு இருப்பாங்க பின்னால. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு சொல்லுங்கள். முதல் உங்கள் செகண்ட் இன்னர் அவேக்கனிங் பற்றி பேச சொல்கிறீங்களா? ஓகே, வரணுன்ற அந்த எண்ணம் வந்து ஏனோ தானோ வரணும் அப்படின்னு இல்லாம வந்தே ஆகணும், அவ்வளவுதான். நாளைக்கு நான் செத்தா இன்னைக்கு நான் அது மாதிரி நம்ம ஆசைப்பட்டதெல்லாம் அடைஞ்சிடணும். டுமாரோ ஐ வில் பி அலைவ் ஆர் நாட், இன்னைக்கு இதை முடிச்சிடணும் அப்படின்ற அந்த ஒரு ஸ்ட்ராங் ஃபீலிங் இருந்துச்சுன்னா நடக்கும். அது தட் இஸ் வாட். ஏன்னா எனக்கு வந்து அண்ணா நகர்ல மாலா நடராஜன் வந்து ஃபோன் பண்ணுவாங்க. எனக்கு என்னன்னா, ஐயோ நான் பேசினேன்னா இவங்க என்னை கூப்பிடுவாங்க, 4 வாரம் ஒர்க் ஷாப் இருக்கு, அட்டன் பண்ணா நான் கண்டிப்பா போயிருவேன்றதுக்காகவே நான் அவாய்ட் பண்றது அவங்க காலை. நான் வந்து ஐயோ போயிருவேனே நான் அப்படின்னுட்டு. எனக்கு வந்து பணம் எப்படி மேனிஃபெஸ்ட் ஆகும் அதை பத்தி எல்லாம் பயம் இல்லை. போகணும்னு நினைச்சேன்னா அது வந்துரும்ன்ற தைரியம் இருந்தது. ஐயோ அதனால நான் எப்படி அவாய்ட் பண்ணிட்டே இருந்தேன். 2 வாரம் விட்டுட்டேன். நான் சூரிய மண்டலா அதெல்லாம் கொடுத்ததெல்லாம் விட்டுட்டேன். 3rd வீக் ஐ திங்க் சந்திரமண்டலாவை கொடுக்க போகும்போது வேற வழியே இல்லை, சரி நான் போய் உட்காரணும்னு உட்காந்து அந்த 3 hours சுவாமியோட பேச்சை கேட்டேன். அவ்வளோதான். ஆஃப்டர்நூன் ஐ ஸ்டார்டட். வீட்டுக்கு போயிட்டு யாரெல்லாம் எனக்கு அவுட்ஸ்டாண்டிங்ஸ் வெளியிலேருந்து நமக்கு வர வேண்டிய அவுட்ஸ்டாண்டிங்ஸ்லாம் அப்படியே ஃபாலோ அப் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு யாரெல்லாம் கொடுப்பாங்கன்னா அப்படியே தெரிய ஆரம்பிச்சது. தென் இதில் என்னன்னா, எங்கள் ஹஸ்பண்டுக்கு சில அவுட்ஸ்டாண்டிங் வந்ததெல்லாம் கூட எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, என்கிட்ட மறைக்கிறதுலாம். தென் ஐ டோல்ட் மை ஹஸ்பண்ட் ஐ ஆம் கோயிங் ஃபார் சதாசிவோகம். உடனே என்னன்னாரு, இது 6.5 பே பண்ணோம். 6.5 முடியாது அப்படின்னாரு. நான் சொன்னேன், இதை பாருங்க, சிவோகம்க்கு போயிட்டு வந்து 3 lakhsல 22 வருஷமா நாம வந்து அனுபவிக்காத வீடு வித்து போயிருக்கு. நமக்கு அதுல வந்து ஒரு பாதி பேமெண்ட் வந்திருக்கு. 35 lakhs கிட்ட வந்தாச்சு. விற்காத வீடு. நமக்கு வந்து சரியான பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. One great thing has been gone. Still we will have to vacate tenants and take back the balance of payment. So வந்த 35 lakhsல even all religions say 10% கொடுக்கணும். So இது வந்து குருவால் தான் மேனிஃபெஸ்ட் ஆச்சு. So you have to give me 10%. உடனே அவர் சொன்னாரு, அப்பப்போ நான் உனக்கு 3.5 தான் கொடுப்பேன், அதுக்கு மேலே கொடுக்க முடியாது அப்படின்னாரு. சரிப்போ நீ என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்க, நீங்க அதை கூட நீங்க கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டு நான் என்ன பண்ணினேன், ஐ கெப்ட் மை ஆத்மலிங்கா அண்டர் ஹிஸ் பில்லோ. அப்படியே தூங்கும்போது இவர் கண்டிப்பா எனக்கு வந்து பே பண்ணிடணும் இவர் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு வச்சுட்டேன். அவருக்கு வெளியில இருந்து அவுட்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாம் வர ஆரம்பிச்சது. இதெல்லாம் தான் சுவாமி கிட்ட வந்தா நடக்கும். நம்ம கேட்டாலும் நடக்கும், கேட்காததெல்லாம் கூட நடக்கும். சிலர் நேரம் வந்து கேட்டது நடக்கவே நடக்காது, அது போஸ்ட்போன் ஆகும். அதுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும், அதுக்கும் ஒரு காரணம் இருக்கும். அது எப்போ நடத்தி கொடுக்கணுமோ அவர் அதை நடத்தி கொடுப்பாரு. என் லைஃப்ல அந்த மாதிரி இருக்கு சில பெண்டிங் ப்ரேயர்ஸ் எல்லாம். ஆனா நான் கேட்காததெல்லாம் நிறைய வேற நடந்திருக்கு. அது நினைக்கும் போது எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்கும். இப்போ என்னன்னா, அப்போ வந்து நெக்ஸ்ட் டே அதான் சொன்னோம், உங்களுக்கு நமக்கு பேமெண்ட் வந்திருக்கு, ஸோ 10% நீங்க கொடுக்கணும்னு சொன்ன உடனே என்ன நினைச்சாருன்னே தெரியல, கொடுக்க முடியாதுன்னு சொன்னாரு. மறுநாள் போயிட்டு 3.5 ஃபர்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வந்துட்டாரு. நெக்ஸ்ட் 3 வந்து என்னோட பிரச்சனை. அப்புறம் நான் பழையபடி என்ன வீட்டில் எதனா அவசர தேய்க்க லாக்கர்ல எதனா இருக்கா இல்லையான்னு நோண்டி பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஏதோ ஒன்று எனக்கு கொஞ்சம் தேர்ச்சு, எனக்கு கொஞ்சம் ஜுவல்ஸ் மறுபடியும் அதே தான் வச்சுட்டு ஓடி வந்தாச்சு. ஸோ த டெசிஷன் வாஸ் டேக்கன் ஒன்லி ஆன் December 1st ப்ரோக்ராம்க்கு. I took the decision on November 24th, 25th, 26th I think my husband paid. Then another part 27th எல்லாம் பே பண்ணிட்டு just 1 week time. The decision was taken only on November 24th. நான் அதை கூட வந்து என்னன்னா நான் அவாய்ட் பண்ணிட்டே இருந்தேன். ஐயோ வந்துட்டேன்னா எனக்கு கண்டிப்பா ஏதாவது வழியில் எனக்கு சாமி அரேஞ்ச் பண்ணிதான் நான் போயிடுவேன், எனக்கு 20 days லீவ் வேற எனக்கு பிரச்சனை ஆகுமே அப்படின்னுட்டு
ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு சிவோகம் ப்ரோக்ராம் வரும்போது 20 days லீவ் கொடுக்கல, யாருமே ஹையர் அஃபிஷியல்ஸ் சைன் பண்ணல. யோசிச்சேன், மிஞ்சி போனா வேலை தானே போப்போ, சாமி கிட்ட போயிட்டு வந்தா புது வேலை கிடைக்கட்டும் அப்படின்னு நினைச்சிட்டு தைரியமா போனேன். ஆனா ஒரு சார் வந்து சொன்னாரம்மா, நீ போறதும் போற, மேனேஜ்மெண்ட் ஒரு வார்த்தை இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்கன்னாங்க. சரி மேனேஜ்மெண்ட் அப்ப இந்த மாதிரி நாளைக்கு நான் போறேன், அவ்வளவுதான் நான் போறேன், அவ்வளவுதான். எனக்கு யாருமே சைன் பண்ணல, ஹையர் அபிஷியல்ஸ் யாருமே பண்ணல. நான் போறேன்னு சொன்னேன். எப்ப வருவேன்னு கேட்டாங்க. நான் May 29 தான் வருவேன் அப்படின்னு நடந்துச்சு. வந்து நான் அதே மாதிரி அட்மிஷன் ஒர்க்ஸ் எல்லாம் பார்த்துட்டே இருந்தேன். நல்ல எங்க காலேஜ்ல அக்ரிடிடேஷன் ஒர்க்ஸ் எல்லாம் நடந்து ஒரு தடவை மிஸ் ஆனது, நல்லபடியா நல்ல ரேட்டிங்ல அக்ரிடிடேஷனா வந்தது. ஸோ ஐ வாஸ் ப்ரேயிங், எல்லாரும் ப்ரே பண்ணியிருப்பாங்க, பட் ஸ்டில் ஐ எம் ஸோ ஹாப்பி. அடுத்து நெக்ஸ்ட் இந்த சதாசிவோகமுக்கும் அதே மாதிரி தான். இந்த மாதிரி எனக்கும் நல்லபடியாவே ஹஸ்பண்ட் மூலமாவே எனக்கு மேனிஃபெஸ்ட் ஆச்சு. நான் நினைச்சேன். இது வந்து 1 week டெசிஷன் தான். ஸோ இப்போவும் அந்த 20 days லீவ் கிடைக்குமா அப்படின்ட்டு இருந்தேன். போன தடவை எனக்கு சைன் பண்ணாத ஹையர் அஃபிஷியல்ஸ்லாம் இந்த தடவை கூப்பிட்டு சைன் பண்ணிட்டாங்க. ஸோ இட் இஸ் த ஒன்லி திங் இஸ், நம்ம லைஃப்ல அது ஏன் நடக்கலன்றதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, நாம தான் ஸ்ட்ராங்கா டெசிஷன் எடுத்திருக்க மாட்டோம். If you think strongly I want it na, it will happen. எங்கேயோ ஒரு இடத்துல சரி இதை வந்து நெக்ஸ்ட் தான் வருஷத்துக்கு 10 ஐயே நடக்குது இல்ல, இந்த தடவை இல்லைன்னா அடுத்த தடவை பார்த்துக்கலாம், இந்த தடவை இப்படி நம்மளே நமக்குள்ள எங்கன்னா ஒரு தாட்டை போட்டுருவோம். அதனால பார்த்துட்டு நான் so we are only lagging. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, நான் எல்லாமே செஞ்சேன், ஆக்ஷன் மட்டும் nothing. நம்ம ஸ்ட்ராங்கா டெசிஷன் எடுத்து ஸ்ட்ராங்கா நின்னோம்னா definitely Swami is doing. So for me it has happened in so many things. For some of the programs also, if I am not coming abdina, it is not that Swami or anybody to be blamed, it's only me being lethargic, me taking some hasty decisions. That's also that much awareness உங்களுக்கு இப்ப நீங்க கூட சொன்னீங்க the upcoming Maha Sadashivogam. இப்ப சுவாமி என்ன சொல்றாங்கன்னா next level எடுத்து போறாங்க. enlightenment இந்த சித்தர்கள் கொடுத்து intake வந்து என்லைட்டன்மென்ட் கொடுக்குற மாதிரி ஒரு நெக்ஸ்ட் லெவல் எடுத்துட்டு போறாங்க. ஓகே. அண்ட் சுவாமி ஹாசன்ட் ரியலி ரொம்ப பெருசான ஸ்டார்ட் பண்ணல பேசுறதுக்கு. ஏன்னா நம்மளுக்கு தெரியும் ஐயே சதாசிவம்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்றவங்களுக்கு இது வந்து நம்ம டிவோட்டிஸ்க்கு தான் டிசம்பர் மோஸ்ட்லி வெரி ஃபியூ புது ஆள் வருவாங்க. இப்போ அதுக்கு நீங்க பிளான் பண்றீங்களா போறதுக்கு? இப்போ எனக்கு நான் ஏற்கனவே சிவோகம் அண்ட் சதாசிவோகம் அட்டன் பண்ணதுனால சதாசிவோகம்லேயே எனக்கு வந்து அங்கேயே எனக்கு பவர் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் அது சுவாமியோட ஃபீல்டில் நடக்கும். அது பார்த்தீங்கன்னா சூஸ் த பெஸ்டன்ஸோட 8-10 கொஷின்ஸ் மகாயோகா சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணாலும் அதில் கண்டிப்பாக 7 out of 10 எடுத்துருப்பேன் நான். மைண்ட் ரீடிங் டிஸ்டன்ஸ் எல்லாம் இங்கே வந்து அது நடக்குதா இல்லையாலாம் கேட்கக்கூடாது. வி டோன்ட் டூ இட், தட்ஸ் ஆல். வி ஆர் சிம்பிளி ரன்னிங் இன் அ ராட் ரேஸ் ஓவர் ஹியர். இப்போ வாட் ஐ ஃபீல் இஸ் ஐ வாண்ட் மை ஹஸ்பண்ட் டு அட்டெண்ட் அண்ட் ஐ வாண்ட் ஆல் ஈச் மை சன்ஸ் ஆல்சோ ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொருத்தரும் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்ற பிளெஸிங்கும் நான் சுவாமி கிட்ட சீக் பண்றேன். ஸோ வாட் நான் எனக்கு கிடைச்ச அந்த ஒரு அனுபவம் வந்து என் ஹஸ்பண்டுக்கும் கிடைக்கணும். ஸோ ஐ டோல்ட் ஐ ஆம் கோயிங் டு பே ஃபார் யூ அப்படின்னு நினைச்சிட்டு இன்னைக்கு காலபைரவா ஸ்பேஸ்ல நான் ஒரு 25,000 ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டுட்டேன். எனக்கு போட்டுட்டேன். இப்போதைக்கு என் பேங்க் பேலன்ஸ்ல ஒன்றும் கிடையாது. ப்ளீஸ் நோட் திஸ் பாயிண்ட். ரெஸ்ட் 575 how I am going to manifest it is with Swami. அவரே கொடுத்து அவரே என் வீட்டுக்கார கூட்டிட்டு வந்து அங்க உட்காந்து வைக்கணும், அவ்வளவுதான். எனக்கு ஸ்ட்ராங்கா எனக்கு நம்பிக்கை இருக்கு. கண்டிப்பா சுவாமியை கூட்டிட்டு போய் என் ஹஸ்பண்டை வச்சுட்டு 21 days மகா சதாசிவனா ஆக்கி என் வீட்டுக்கு அனுப்புவாரு. டிசம்பர் ப்ரோக்ராம் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டீங்க, நிச்சயமா உங்க ஹஸ்பண்டுக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணிடுவீங்க, நோ டவுட். உங்க பேசுற கான்ஃபிடென்ட்லயே தெரியுது. அஃப்கோர்ஸ் இது இவ்வளோ இருந்தா போதுங்கம்மா. யூ ஜஸ்ட் நம்மளால முடிஞ்ச லெவலுக்கு நம்ம ஸ்டெப் எடுத்தா போதும். சுவாமியும் காஸ்மாஸும் will definitely support. So ததாஸ்துமா. இந்த டிசம்பர் வந்து உங்க ஹஸ்பண்டை பார்க்கலாம். இந்த ஹஸ்பண்ட் டிசம்பர் அடுத்து வர ப்ரோக்ராம்ஸ்லயும் ஃபியூச்சர்லயும் என் பிள்ளைகள் ஆதித்யா அனிருத்தும் கலந்துக்கணும். அதுக்கும் சுவாமி எங்க பணம் எல்லா இடத்துலயும் வெளியில எல்லா இடத்துலயும் இருக்கு, அது எப்படியோ வரும். பட் ஒன்லி திங் ஸ்ட்ராங்கா தாட் போட்டுட்டு வெச்சோம்னா அது it will happen. Actually miraculously you'll be surprised, maybe you and your husband will attend. ததாஸ்துமா. Well, thank you so much. ரொம்ப நன்றி இங்க வந்து ஷேர் பண்றதுக்கு. இப்போ ஒரு வார்த்தை ஒரு சென்டென்ஸ் கேக்குற மக்களுக்கு நம்ம டிவோட்டிஸ்க்கு ஒரு மெசேஜ் சொல்றதுன்னா என்ன சொல்லுவீங்க அப்கமிங் மகா சதாசிவத்துக்கு? I will only tell, just have the strong desire, strong thoughts, strong cognition. That's all. Guru will do what you need, not what you want. That's all. He knows what he has to give for you, when to do, how to do. Ella paathuka. Only thing is just trust him and have the strong cognition. That's all. Super. Thank you, Maroma Nandrima. Thank you, Nityanandam. Nityanandam.